ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு குட்டி விலாகில் நேற்று சந்தையில் போய் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னு காட்டுறேன். இங்கே வந்து இப்போ கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் நாளைக்கு முன்னே மழை அதிகமாக இருக்கும் போது ரேட் அதிகமாக தான் இருந்துச்சு. இப்போ எல்லாமே குறைஞ்சிருக்கு. தக்காளி பார்த்திங்கன்னா 100 ஒரு கிலோ. ½ கேஜி மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த காலிஃப்ளவர்லாம் எப்போவுமே இங்கே சீப் தான், 15 ரூபா அப்படி கிடைக்கும். வெண்டைக்காவும் வந்து ½ கேஜி 15 ரூபா, கத்திரிக்காவும் 15 ரூபா. இந்த மாம்பழம் வந்து 4 100 ரூபா. கீரை பார்த்திங்கன்னா எப்போவுமே இங்கே ரொம்ப கம்மி தான். கொத்தமல்லி வந்து 10 ரூபா, புதினா வந்து வெறும் 5 ரூபா, கீரையும் வந்து 10 ரூபா. முள்ளங்கி ரொம்ப நிறைய இருந்தது, அது பார்த்திங்கன்னா வெறும் 10 ரூபா தான். வாழைக்காவும் வந்து 10 ருபீஸ் தான். புதினா வந்து எல்லாத்தையும் நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்னு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் எல்லாத்தையும் வந்து புதினாவை நல்லா நம்ம எப்போவும் உரிக்கிற மாதிரி உரித்து எடுத்து அதில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி வந்து டீக்கு போடுறதுக்காக கட் பண்ணியே போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகாவை காம்பு கிள்ளி இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து கொத்தமல்லி. அப்புறம் இது வந்து பாலக்கீரை. அந்த காம்பு பகுதியை எடுத்துகிட்டு மீதி இருக்கிறத இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சுருக்கேன். இப்படி தான் நான் ஃப்ரிட்ஜில் வந்து அரேஞ்ச் பண்ண போகிறேன். இப்படி பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் லைஃப் வரும். ஒரு 10 டேஸ்க்கு நல்லா தான் இருக்கும். இதுதான் எங்களுடைய டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். இது வாங்கி வந்து 3 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஓரளவுக்கு நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸில் ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா என்கிட்ட கேளுங்க. இது வந்து ட்ரம் ஸ்டிக் முருங்கைக்காய் தான். அதையும் வந்து கட் பண்ணி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டா நிறைய லைஃப் வரும். நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் போட்டேன். நிறைய நாளைக்கு நம்ம அதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் குழம்புக்கு.